அதிமுக கூட்டணியில் பாமக தொகுதி பங்கீடு குறித்து மறைமுக பேச்சுவார்த்தை. பாமக கேட்கும் 10 தொகுதிகளில் 7 இடங்களை ஒதுக்க திட்டம். அதிமுக கூட்டணியில் தேமுதிக பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட வாய்ப்பு. 7 தொகுதிகள் கேட்கும் தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் ஒதுக்க முடிவு என தகவல். திமுக கூட்டணியில் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு 1 தொகுதி ஒதுக்க கோரியதாக வேல்முருகன் பேட்டி. முதலமைச்சர் நல்ல முடிவை அறிவிப்பார் என நம்பிக்கை. பாஜக தமாக இடையே தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை. பாஜகவிடம் 3 தொகுதிகளை கேட்கும் தமிழ் மாநில காங்கிரஸ். நாடாளுமன்ற தேர்தலில் 1 தொகுதி ஒதுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியது மனிதநேய மக்கள் கட்சி. திமுக குழுவினரிடம் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் ஜவாஹிருல்லா பேட்டி. பெங்களூரு குண்டுவெடிப்பில் சிசிடிவியில் பதிவான நபர் என்பது உறுதி. மங்களூரு குண்டுவெடிப்புக்கும் பெங்களூரு சம்பவத்திற்கும் தொடர்பில்லை என முதலமைச்சர் விளக்கம். பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தை பாஜக அரசியல் செய்வதாக குற்றச்சாட்டு. குண்டு வைத்து சேதப்படுத்துவது ஒரு அமைப்பின் வேலையா என முதலமைச்சர் சித்தராமையா ஆதங்கம். பெங்களூரு உணவகத்தில் குண்டு வைத்த நபர் விரைவில் கைது செய்யப்படுவார் என அமைச்சர் உறுதி. சந்தேகப்படும் நபர் பேருந்தில் வந்து இறங்கி உணவகத்திற்கு சென்றது சிசிடிவியில் பதிவு. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் குண்டு வைத்த நபரை பிடிக்க 8 சிறப்பு காவல் படை அமைப்பு. தங்கம் விலை அதிரடி உயர்வு. 1 சவரன் தங்கம் 800 ரூபாய் உயர்ந்து 47,520 ரூபாய்க்கு விற்பனை. மக்களவை தேர்தலுடன் விளவங்கோடு இடைத்தேர்தலை நடத்துவது குறித்து தேர்தல் ஆணையம் விரைவில் முடிவு செய்யும். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ பேட்டி. திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியானதாக எந்த தகவலும் வரவில்லை. காலியானதாக அறிவிக்கப்பட்டவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என சத்யபிரதா சாஹூ தகவல். முதியோருக்கான வயது வரம்பை உயர்த்தி மத்திய அரசின் சட்ட அமைச்சகம் அறிவிப்பாணை வெளியீடு. 84 வயதுக்குட்பட்டோர் தபால் வாக்களிக்க முடியாது என அறிவிப்பு. ஐந்து நாட்கள் ஓய்வுக்கு பிறகு இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையை இன்று தொடங்கும் ராகுல் காந்தி. ராஜஸ்தான் தோல்பூரில் இருந்து தொடங்கும் என காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தகவல். நாளை காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 7 நிமிடங்களுக்கு ஒரு மெட்ரோ ரயில் இயக்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தகவல். பராமரிப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் சென்னை கடற்கரை இடையே நாளை 44 ரயில்கள் ரத்து. ரயில்வே அறிவிப்பு. ஜெயக்குமார், ராபர்ட் ஃபயஸ், முருகன் ஆகியோரை திருச்சி முகாமிலிருந்து விடுவிக்க வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். வங்கி அதிகாரி நியமனத்திற்கு நேர்காணல் நடத்தப்படும் என்ற அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். மத்திய நிதியமைச்சர் இந்திய சிறு தொழில் மேம்பாட்டு வங்கி தலைவர்களுக்கு சு. வெங்கடேசன் எம்பி கடிதம். ஆவின் ஐஸ்கிரீம் விலை உயர்வு. 2 ரூபாய் முதல் 5 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. நாளை முதல் அமலுக்கு வரவுள்ளதாக அறிவிப்பு. டெல்லியில் குளிர் வாட்டி வதைத்த நிலையில் சட்டென்று மாறிய வானிலை. அதிகாலையில் பல இடங்களில் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. அசாமில் நக்சலைட்டுகள் பதுக்கி வைத்திருந்த துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் சிக்கியது.
ஹோட்டலில் பதுக்கி வைத்திருந்த வெடிபொருட்களை பறிமுதல் செய்தது காவல்துறை. காசாவில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் வழங்க நடவடிக்கை. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தகவல். நிலவுக்கு அமெரிக்கா அனுப்பிய தனியார் விண்கலம் பூமியுடன் தொடர்பை இழந்ததாக விஞ்ஞானிகள் தகவல். மின்துறைக்கு $1.8 மில்லியன் பாக்கி வைத்துள்ளது கானா அரசு. கானா நாடாளுமன்றத்தில் அதிபர் உரையாற்றிய போது மின் தடை. மின்சார நிறுத்தத்தால் லிப்டில் சிக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஜெர்மனியில் பொது போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம். சூழலியல் செயற்பாட்டாளர்கள் ஆதரவு. பெர்லின் உள்ளிட்ட 14 மாகாணங்களில் போராட்டம் தீவிரம். ஃபார்முலா 1 கார் பந்தய சாம்பியன்ஷிப் போட்டி இன்று தொடக்கம். 24 சுற்றுகள் கொண்ட போட்டியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்பு. கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டம். மும்பை அணியை எதிர்கொள்ளும் தமிழ்நாடு அணி. பேட்டிங் தேர்வு. அரசியலிலிருந்து விடைபெறும் பாஜக எம்பி கௌதம் கம்பீர். கிரிக்கெட்டில் கவனம் செலுத்த உள்ளதால் அரசியல் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்குமாறு பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவுக்கு கடிதம்.